ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஸ்வீட்டு பேசுகிறேன். இந்த வீடியோ மூலயமா உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை பற்றி பேச போகிறேன்னா கவ், அதுவும் ஸ்பெஷலா அவங்க விடுற பர்பிங் பத்தி தான் பேச போறோம். பர்பிங் பத்தி நம்ம கூட டிஸ்கஸ் பண்ண இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் நம்ம கூட வந்திருக்காரு. ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்துடலாமா? இவர்தான் நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் மிஸ்டர் கவ். ஹாய், வெல்கம் டு आवर சேனல். ஹாய் ஸ்வீட்டு, என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எங்களை பற்றி தான் பேச போறீங்களா? அம்மா, நாங்க இன்னைக்கு உங்களை பத்தி தான் பேச போறோம். எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றீங்க. உங்களோட பால்ல இருந்து தயிர், மோர், நெய், வெண்ணெய், பன்னீர், சீஸ் இதெல்லாம் நாங்க ஹெல்த்தியாவும் சாப்பிடுறோம், டேஸ்டியாவும் சாப்பிடுறோம். இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தேங்க்ஸ். நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்லா பார்த்துக்கிறீங்க. பதிலுக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம். இப்போ பிரச்சனை என்னன்னா உங்களோட பர்பிங் தான். அதில் என்ன பிரச்சனை? சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் வரது தானே. ஏன் உங்களுக்கு கூட தான் வருது? யாருக்கும் வருதுதான், ஆனா நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா உங்களோட பர்ப்ல இருந்து தான் மீத்தேன் வருது. மீத்தேனா? அது என்ன புதுசாக இருக்கு? அதை பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லையே. நீங்கள் கொஞ்சம் சொல்கிறீங்களா? சன்னோட ரேஸ் பூமி மேல கண்டினியூஸா விழுந்துகிட்டே இருக்கு. அதுல லைட் எனர்ஜியும் ஹீட் எனர்ஜியும் இருக்கு. சன்ல இருந்து வர ரேஸ் மொத்தம் 3 டைப். அது என்னன்னா விசிபிள் ரேஸ், அல்ட்ரா வயலட் ரேஸ், அப்புறம் இன்ஃப்ராரெட் ரேஸ். இந்த 3 ரேஸும் ஃபர்ஸ்ட் அட்மாஸ்பியரை கிராஸ் பண்ணணும். அப்புறம் தான் எர்த்தோட சர்ஃபேஸ் மேல விழும். அட்மாஸ்பியர்ல இருக்கிற ஓசோன் லேயர் பாதி ஹார்ம்ஃபுல் யூவி ரேஸ் பிளாக் பண்ணிடும். இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்புறம் யூவி ரேஸ் கொஞ்சம் எர்த்தோட சர்ஃபேஸ் மேல படும். ஒரு சில கேஸஸ் என்ன பண்ணும்னா இன்ஃப்ராரெட் ரேஸ் அட்மாஸ்பியர் மேலேயே புடிச்சு வச்சுக்கும். ரேஸ ஸ்பேஸுக்கு போக விடாம பூமிக்கே திரும்ப அனுப்பிடும். இதனால எர்த்தோட டெம்பரேச்சர் அதிகமாகுது. இந்த ப்ராசஸ்க்கு பேரு கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். இத செய்யற கேஸுக்கு பேரு கிரீன் ஹவுஸ் கேஸஸ். கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன், வாட்டர் வேப்பர், சிஎஃப்சி இதெல்லாம் கிரீன் ஹவுஸ் கேஸஸ். இந்த மீத்தேன் தான் உங்களோட பர்பிங்ல வருது. அடே எங்க அப்பா, அப்போ பூமி சூடாகிறதுக்கு நாங்களும் ஒரு காரணமா? சரி, இந்த மீத்தன் எப்படி அங்ககிட்ட உருவாகுது? எங்களோட பர்ப்ல ஏன் வருது? நான் சொல்றேன். ரூமினன்ட் அனிமல்ஸ் இந்த கேட்டகரியில கவுஸ், பஃபலோஸ், கோட்ஸ், ஷீப்ஸ், கேமல்ஸ் எல்லாம் வரும். கவுஸோட ஸ்டொமக்கை பொறுத்த வரைக்கும் அதுல 4 பார்ட்ஸ் இருக்கு. ரூமின், ரெட்டிகுலம், ஒமாசம், அபாசம். ரூமன்ல நிறைய மைக்ரோப்ஸ் இருக்கு. புரோட்டோசன்ஸ் இருந்து ஆர்ச்சியன்ஸ் வரைக்கும். கவ் சாப்பிட்ற கிராஸ்ல நிறைய செல்லுலோஸ் இருக்கு. அந்த செல்லுலோஸை டைஜஸ்ட் பண்றது கஷ்டம். மைக்ரோப்ஸ் கிராஸை டைஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஹைட்ரோஜனையும் கார்பன் டை ஆக்சைடையும் வேஸ்ட் ப்ராடக்டா ரிலீஸ் பண்ணுது. ஹைட்ரோஜன் கேஸ் நிறைய சேர்ந்துடுச்சுன்னா டைஜஷனை குறைச்சிடும். அதனால இன்னொரு குரூப் ஆஃப் மைக்ரோப்ஸ் மெத்தனோஜன்ஸ் இது என்ன பண்ணும்னா ஹைட்ரோஜனை கார்பன் டை ஆக்சைடா கம்பைன் பண்ணி மீத்தேனை ஃபார்ம் பண்ணிடும். கவுஸ்க்கு மீத்தேன் யூஸ் ஆகாது. அதனால இத பர்ப் பண்ணிடுது. சரி, மீத்தேன் வருதுப்பா. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு ஸ்வீட்டு. கிளாஸ்கோவில் கிளைமேட் சேஞ்ச் பற்றி நடந்த COP26 டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ மீத்தேனை நாங்கள் விடுறோம். கார்பன் டை ஆக்சைடு விட மீத்தேன் மோசமா? கவ் ஒரு வருஷத்துக்கு 100 kg மீத்தேனை ரிலீஸ் பண்ணுது. மீத்தேன் பார்த்தீங்கன்னா 23 டைம்ஸ் கார்பன் டை ஆக்சைடை விட அட்மாஸ்பியரை அதிகமாக டேமேஜ் பண்ணது தான்
நம்ம லீடர்ஸ் எல்லாம் சேர்ந்து அதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்குறாங்க. நீங்கள் பர்ப் மட்டுமா பண்ணுறீங்க, உங்கள் ஃபார்ட்லேயும் மீத்தேன் இருக்கு. மீத்தேன் வருது, 95% பர்ப்பாக விடுறீங்க, 5% ஃபார்ட்டாக விடுறீங்க. என்ன பண்ணுறது? ஐயோ, நாங்கள் எப்படி பர்ப் பண்ணாமல் இருக்கிறது? நீங்கள் கொடுக்கறது தானே நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ இந்த பிரச்சனைக்கு இது வரைக்கும் எந்த தீர்வையும் கண்டுபிடிக்கலையா? இந்தியாவில் ரீசெண்டாக ஐசிஆர் ஹரித்தாரா அப்படின்னு ஒரு ஃபுட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஃபுட்டு கொடுத்தா புரோட்டோசோவா குறைஞ்சு 17 × 20% மீத்தேன் ரிலீஸ் குறைஞ்சுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கவுஸும் ஹெல்த்தியாக இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் சீவீட் கவு டயட்டோட ஆட் பண்ணால் மீத்தேன் ரிலீஸ் குறைஞ்சதுன்னு சொல்லியிருக்காங்க. இது சந்தோஷமான விஷயம் தானே? சந்தோஷமான விஷயம்தான். இப்போ எல்லாரும் சேர்ந்து கொண்டாட வேண்டியதுதான். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் மிஸ்டர் கவுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நெக்ஸ்ட் சண்டே பார்க்கலாம். பாய்.